இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆம்பல் பேலர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. உங்களுக்கு செயின் கட்ரு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 2022 மாடலுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,69,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. ஆம்பல் பேலரு 2022 மாடலுங்க. 1,69,000 செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.